गुड मॉर्निंग स्टूडेंट्स नेक्स्ट वो ग्राम ईक्विवेलेंट मास जनरल एक्सप्रेशन ऑफ ग्राम ईक्विवेलेंट मास टू कैलकुलेट मोलर मास डिवाइड बाय ईक्विवेलेंट मास फैक्टर पर डिफरेंट ईक्विवेलेंस फैक्टर ओके डिफरेंट ईक्विवेलेंस फैक्टर अब पाकल फॉर एन एसिड एसिड हाउ टू कैलकुलेट ग्राम ईक्विवेलेंट मास हाउ टू कैलकुलेट दि ग्राम ईक्विवेलेंट मास और एसिड ईना ईक्विवेलेंट मास ग्राम ईक्विवेलेंट मास ग्राम ईक्विवेलेंट मास ईक्वल टू मोलार मास ऑफ दि एसिड அந்த ஆசிட் மோலார் மாஸ் நமக்கு இந்த மோலார் மாஸ் எப்படி கண்டுபிடிக்கணும் தெரியும் ஆல்ரெடி प्रीवियस கிளாஸ்ல பாத்துறோம் கிராம் மோல் இன்வர்ஸ்ல இருக்கணும் அந்த அட்டாமிக் மாஸ்ல ஆட் பண்ணி வச்சிருவோம் இல்லையா அதான் நமக்கு தெரியும் ஒரு ஆசிட் மோலார் மாஸ் எப்படி கண்டுபிடிக்க தெரியும் இப்போ இந்த ஈக்விவலன்ஸ் ஃபேக்டர் அப்படிங்கிறது ஆசிட் அப்படினா பேசிசிட்டி ஆஃப் தி ஆசிட் தி ஈக்விவலன்ஸ் ஃபேக்டர் வந்து ஆசிட் என்ன யூஸ் பண்ணோம் பேசிசிட்டிங்கற வடி யூஸ் பண்ணோம் பேசிசிட்டி ஆஃப் தி ஆசிட் பேசிசிட்டி ஆஃப் தி ஆசிட் அப்படினா what is basicity of the acid basicity means that number of moles of ionizable h plus podum h plus ion present in the one mole of the acid one mole of acid la evlo ionizable h plus irukudo number of ethana moles iruko that is basicity for example h2so oda basicity pathina 2 equivalent mole inverse ஏனா இங்க ரெண்டு H+ இருக்குது ரெண்டு H+ இருக்குது H2SO4 எப்படி செப்பரேட் ஆகும்னா எப்படி செப்பரேட் ஆகும் இது செப்பரேட் ஆகும் H2SO4 gives 2H+ SO4 2- ப்ரொடியூஸ் பண்ணும் அப்ப ரெண்டு அயனிசபிள் H+ இருக்கு சோ தட் இஸ் பேசிசிட்டி ஆஃப் H2SO4 இஸ் 2 கே ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் பேசிசிட்டி H+ and cl minus so ore ore h plus ion moles produce panna that is basicity of hydrochloric acid is 1 okay idhe mari h3bo3 h3bo4 idoda basicity ella namba find out pannikalam idhukku basicity pathina 3 da irukudhu but ena enadhu 2 idhukku 3 so inga 3 irukudhu ana 2 da solringa na H3BO வந்து ஒரு ரெண்டு H ஒரு ஒரு H வந்து B ஓட ஸ்ட்ராங்லி பாண்ட் ஆயிருக்கும் மற்றெல்லாம் தான் ரெண்டு H மட்டும் தான் அந்த O கூட பாண்ட் ஆயிருக்கும் ஓகேயா B O OH H OH இதுதான் ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரக்சர் ஆஃப் பாஸ்பரஸ் ஆசிட் H3PO3 இருக்கா இந்த H வந்து B ஓட பாண்ட் ஆயிருக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணாது அயனிசபிள் ஆகாது இந்த ரெண்டு H தான் அயனிசபிள் ஆகும் சோ அயனிசபிள் H தான் கன்சிடர் பண்ணிக்கணும் சோ அதனால தான் phosphorus acid basicity 2 இதுல மூணுமே வந்து o ஓட பாண்ட் ஆயிருக்கும் o oh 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 இங்க பாருங்க o4 இருக்கா h3 இருக்கா தட் இஸ் phosphoric acid மூணுமே ரீப்ளேஸபிள் o விட்டு ஈஸியா ரீப்ளேஸ் ஆக கூடிய சோ தட் இஸ் அயனிசபிள் ஹைட்ரஜன் அட்டம் 3 இருக்கு சோ இதல்ல 3 சோ அதல்ல இதல்ல சொல்ல கூட இதல்ல மட்டும் கேர்ஃபுல்லா இருக்கணும் எத்தனை h+ ப்ரொடியூஸ் இருக்கும் இன் மோர் 1 மோல் ஆஃப் ஆசிட் எக்ஸாக்ட்டா 1 மோல் ஆசிட்ல தான் பார்க்கணும் தட் இஸ் basicity basicity of sulfuric acid 2 basicity of hydrochloric acid 1 basicity of phosphorus acid 2 phosphoric acid 3 hno3 is 1 because one hydrogen atom produce so nam h+ irukku adha basicity acid la irumbodhu basicity solluvom that is equivalent mass factor okay namakku gram equivalent mass or acid kandupidikkumna enna formula gram equivalent mass equal to molar mass of the acid divided by basicity of the acid nam eludhina podum so basicity therinjikiradha inga eludhirukku okay acid na basicity eduthukonum for example For example, hydrochloric acid, gram equivalent mass of sulfuric acid can be taken. Gram equivalent mass of sulfuric acid can be taken. So, okay, formula the molar mass of the acid divided by basicity of the acid. Basicity of the acid. Molar mass of the acid na hydrogen ko ande 2 sulfur ke mere atomic weight add pani na oxygen atomic weight 4 la add pani na na oru 98 oru that is molar mass na gram mole inverse sulfur ko. Ino find out pani thiriyum. Hydrogen ko 1.008 sulfur ko ande 32 ஆக்ஸிஜன் ஆக்ஸிஜனுக்கு வந்து 16 எல்லாத்தையும் ஆட் பண்ணினீங்கன்னா 16 இன்டு 4 எல்லாம் மல்டிபிள் பண்ணி ஆட் பண்ணீங்கன்னா நமக்கு 98 ஆல்ரெடி ப்ரீவியஸ் யூனிட்ல பார்த்திருப்போம் கிராம் மாலிகுலர் மாஸ் கண்டுபிடிச்சிருப்போம் சோ ஐ மீன்ஸ் மோலார் மாஸ் தெரியும் சோ பேசிசிட்டி ஆஃப் ஆசிட்ங்கிறது 2 ஏன்னா 2 H+ ப்ரொடியூஸ் பண்ணது தட் இஸ் ஈக்விவலன்ட் ஃபேக்டர் இது மாதிரி நம்ம என்ன செய்யலாம் கிராம் ஈக்குவல் மாஸ் கண்டுபிடிக்கலாம் 98 டிவைட் பை 2 இஸ் ஈக்குவல் டு 1 சோ 98 divided by 2 என்னது 49 கிராம் ஈக்குவலன்ட் மாஸ் இஸ் ஈக்குவல் டு 49 கிராம் ஈக்குவலன்ட் இன்வர்ஸ் இந்த மோல் இன்வர்ஸ் கேன்சல் ஆயிடும் சோ கிராம் ஈக்குவலன்ட் இன்வர்ஸ்னு வரக்கூடியது தட் இஸ் ஈக்குவலன்ட் மாஸ் ஆஃப் சல்ஃபியூரிக் ஆசிட் வந்து கேட்டா 49
இதே ஈக்குவல் மாஸ் ஆஃப் சல்ஃபியூரிக் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க, ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் ஈக்குவல் டு மோலார் மாஸ் ஆஃப் ஆசிட் டிவைட் பை பேசிசிட்டி. ஹைட்ரோக்ளோரிக் ஆசிடோட பேசிசிட்டி வந்து 1, ஸோ மோலார் மாஸ் தான் அதே தான் வரும். ஸோ ஆனால் யூனிட் மட்டும் தான் சேஞ்ச் ஆகும், ஏன்னா மோல் யூனிட்ஸ் மோல் கேன்சல் ஆகிடும், கிராம் ஈக்குவல். இப்போ 35 ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் கண்டுபிடிக்கலாமா? ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் ஹவு டு கால்குலேட் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் ஈக்குவல் மாஸ் ஹெச்சிசிஎல்க்கு, ஈக்குவல் மாஸ் வந்து அது ஹெச்சிசிஎல் ஹெச்சுக்கு வந்து 1, 35.5 அதாவது 1.008. ஸோ 36.5 இதான் வந்து ஹைட்ரோக்ளோரிக் ஆசிடுடைய மோலார் மாஸு. பேசிசிட்டி இஸ் 1. ஸோ அதே தான் 36.5 கிராம் ஈக்குவலன் இன்வர்ஸ், தட் இஸ் ஈக்குவலன் மாஸ் ஆஃப் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட், மோலார் மாஸ் ஆஃப் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட், பேசிசிட்டி ஆஃப் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட். ஸோ ஈக்குவலன் மாஸ் வந்து மோலார் மாஸ் வந்து 36.5. ஸோ பேசிசிட்டி 1, ஏன்னா பிகாஸ் ஆஃப் 1H பிளஸ் ப்ரொடியூஸ் ஆயிருக்கு. ஸோ அதே தான் ஆன்சர் வரும், 36.5 ஆனால் கிராம் ஈக்குவலன் இன்வர்ஸ்னு வரும். ஓகே, 1 மார்க்கில் கொஸ்டின் கேட்டால் நீங்கள் ஆன்சர் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஓகே, டு யூ அண்டர்ஸ்டாண்ட் திஸ்? ஆசிடுக்கான என்னது ஈக்குவலன் மாஸை கால்குலேட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பேஸுக்கான ஃபேக்டர்ஸ், கிராம் ஈக்குவலன் மாஸ் ஈக்குவல் டு மோலார் மாஸ் ஆஃப் தி பேஸ். செகண்ட் வந்துட்டோம், செகண்ட் கான்செப்ட் இப்படி வந்திருக்கோம், ஃபர்ஸ்ட் கான்செப்ட் ஓவர் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது கான்செப்ட் படி என்னது, பேஸுக்கு தனியாக இப்போ கண்டுபிடிக்க போகிறோம், மோலார் மாஸ் ஆஃப் தி பேஸ். ஆனால் என்னது அசிடிட்டி ஆஃப் தி பேஸ் சொல்லணும், அங்கே பேசிசிட்டி ஆஃப் தி ஆசிட் சொன்னோம், அங்கே என்னது அசிடிட்டி ஆஃப் தி பேஸ். அசிடிட்டி ஆஃப் தி பேஸ் அப்படிங்கிறது வாட் இஸ் இட் இஸ் ஈக்குவலன்ஸ் ஃபேக்டர். ஓகே, ஜெனரல் ஃபார்முலா ஈக்குவலன்ஸ் ஃபேக்டர் பார்த்து பேஸ், பேஸ்க்கான ஈக்குவலன்ஸ் ஃபேக்டர் எப்படி தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். அசிடிட்டி வாட் இஸ் மை அசிடிட்டி, அசிடிட்டினா நம்பர் ஆஃப் மோல்ஸ் ஆஃப் தி அயனிசிபிள் ஓஹெச் மைனஸ் அயான். நல்லா தெரிஞ்சுங்க, ஓஹெச் மைனஸ் அயான் போட்டிருக்கணும், அங்கே ஹெச் பிளஸ் சொன்ன மாதிரி இங்கே பேஸ்னா ஓஹெச் அயான், ஓஹெச் மைனஸ் அயான். ஆசிட்னா ஹெச் பிளஸ் அயான்ஸ். அப்போ எத்தனை ஓஹெச் அயான்ஸ் ப்ரெசென்ட் ஆயிருக்கு இதில், 1 மோல் ஆஃப் தி பேஸில் ப்ரெசன்ட் இன் தி 1 மோல் ஆஃப் தி பேஸ். ஃபார் எக்ஸாம்பிள் கே ஓஹெச்சோடைய அசிடிட்டி என்ன அப்படின்னா ஒரே ஒரு 1 ஈக்குவலன் மோல் இன்வர்ஸ் நடத்தும், பேசிசிட்டி ஈக்குவலன்னு ஈக்குவலன் மோல் இன்வர்ஸ் நடத்தும். அப்போ கால்சியம் ஹைட்ராக்சைடுடைய பேசிசிட்டி என்ன? ஸோ ஆன்சர் என்னது, 2 ஈக்குவலன்ட் மோல் இன்வர்ஸ் பிகாஸ் ஆஃப் சிஏ ஓஹெச் டுவைஸ், 2 ஓஹெச் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. சோடியம் ஹைட்ராக்சனா என்ஏ ஓஹெச் 1 தான், அலுமினியம் ஹைட்ராக்சனா 3AlOH3. ஸோ 2 ஓஹெச் அயான்ஸ் இருக்குது, ஸோ அதில் 2 ஈக்குவலன்ட் மோல் இன்வர்ஸ், தட் இஸ் கால்சியம் ஹைட்ராக்சோடைய அசிடிட்டி. ஓகே, நமக்கு இப்போ என்ன செய்ய போகிறோம், ஒரு எக்ஸாம்ஸ் பார்க்க போகிறோம். கிராம் ஈக்குவலன் மாஸ் ஆஃப் கே ஓஹெச்ங்கிறது பேஸ், எப்படி பேஸ் முடிவு பண்ணுறீங்க, ஓஹெச் ஹச்சு பிளஸ் ஹச் இருந்தால் அது ஆசிட்டு, ஓஹெச் இருந்தால் பேஸு. ஸோ ஹவு டு கால்குலேட் கிராம் ஈக்குவலன் மாஸ் ஆஃப் பேஸ் கே ஓஹெச் கண்டுபிடிக்கணும்னா என்ன ஃபார்முலா, மோலார் மாஸ் ஆஃப் தி பேஸ் ஈக்குவலன்ஸ் ஃபேக்டர் என்னது அசிடிட்டி ஆஃப் தி பேஸ், அசிடிட்டி ஆஃப் பேஸ்னா நம்பர் ஆஃப் ஓஹெச் மைனஸ் அயான். ஸோ மோலார் மாஸ் ஆஃப் தி பேஸ் டிவைட் பை அசிடிட்டி ஆஃப் தி பேஸ் கே ஓஹெச். மோலார் மாஸ் நம்ம ப்ரீவியஸ் யூனிட்ல பார்த்து எப்படி கால்னா கேக்யூ ஆக்சிஜன் ஹச் எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு 56 கிராம் மோல் இன்வர்ஸ்ல வரும். அப்போ அசிடிட்டி ஆஃப் தி பேஸ் அப்படிங்கிறது 1, ஏன்னா ஒரே ஒரு ஓஹெச் தான் இருக்குது. ஸோ 1 ஈக்குவலன் மோல் இன்வர்ஸ், இந்த மோல் இன்வர்ஸும் இந்த மோல் இன்வர்ஸும் கேன்சல் ஆயிரும். ஸோ கேன்சல் ஆகிட்டா நமக்கு என்ன வரும், 1 56 தான் வரும். கிராம் கீழே இருக்கக்கூடிய ஈக்குவலன் மேலே போனால் இன்வர்ஸ் வரும், கிராம் ஈக்குவலன் இன்வர்ஸ், தட் இஸ் கிராம் ஈக்குவலன் மாஸ் ஆஃப் கே ஓஹெச் கே ஓஹெச். டு அண்டர்ஸ்டாண்ட், அது பேஸுக்கான செகண்ட் ஃபேக்டர் பார்த்துட்டோம். அடுத்தது ஆக்சிடைசிங் ஏஜென்ட் அண்ட் ரிடியூசிங் ஏஜென்ட் பார்க்க போகிறோம். ஆக்சிடைசிங் ஏஜென்ட் ரிடியூசிங் ஏஜென்ட்டை வந்து ஒரு ஈக்குவலன்ஸ் ஃபேக்டராக வச்சா என்ன செய்ய போகிறோம்? ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஆக்சிடைசிங் ஏஜென்ட்டாக வச்சுருக்கோம். ஓகே, ஆக்சிடைசிங் ஏஜென்ட்டுக்கு நம்ம அடுத்த ஈக்குவலன் மாஸ், கிராம் ஈக்குவலன் மாஸை கால்குலேட் பண்ண போகிறோம். கிராம் ஈக்குவலன் மாஸ் ஈனா கிராம் ஈக்குவலன் மாஸ் ஈக்குவல் டு மோலார் மாஸ் ஆஃப் தி ஆக்சிடைசிங் ஏஜென்ட், ஆக்சிடைசிங் ஏஜென்ட் divided by number of moles of electron gained by 1 mole of oxidizing agent. Number of moles of electron gained by 1 mole of oxidizing. ஒரு oxidizing agent எவ்வளோ எலக்ட்ரானை கெயின் பண்ணுது, அதுக்கு பர்டிகுலராக 1 மோல் தான் பார்க்கணும். 1 மோல் ஆஃப் ஆக்சிடிங் ஏஜென்ட் வந்து எவ்வளோ எலக்ட்ரானை கெயின் பண்ணுது, நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் போடணும், தட் இஸ் ஈக்குவலன்ஸ் ஃபேக்டர். அதே ஆசிடாக இருந்தால் பேசிசிட்டி, பேஸாக இருந்தால் அசிடிட்டி. ஸோ ஆக்சிடிங் ஏஜென்டாக இருந்தால் நம்பர் ஆஃப் மோல்ஸ் ஆஃப் எலக்ட்ரான் கெயின்டு பை 1 மோல் ஆஃப் ஆக்சிடைசிங் ஏஜென்ட்ஸ். ஓகே, ஸோ ஒருவேளை ரிடியூசிங் ஏஜென்டாக இருந்தால், நான் ரிடியூசிங் ஏஜென்ட் ஃபார்முலா கொடுக்கல, ரிடியூசிங் ஏஜென்டாக இருந்தால் நீ என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுவேன், ஃபார் ரிடியூசிங் ஏஜென்டாக இருந்தால் என்ன செய்யணும்னா ஈக்குவல் டு மோலார் மாஸ் ஆஃப் தி ரிடியூசிங் ஏஜென்ட் டிவைட் பை நம்பர் ஆஃப் மோல்ஸ் ஆஃப் எலக்ட்ரான் லாஸ்ட் பை 1 மோல் ஆஃப் ஆக்சிடைசிங். எவ்வளோ லாஸ்ட் ஆகுது, எவ்வளோ கெயின் கிடையாது, லாஸ்ட் பை தி 1 மோல் ஆஃப் ரிடியூசிங் ஏஜென்ட் போடணும். இப்போ ஹோம்ஒர்க்கில் நீ எழுதுங்க இந்த கான்செப்டை.
ஆக்சிடைங் ஏஜென்ட் மட்டும் எக்ஸ்பிளை பண்ணியிருக்கேன். ரிடியூசிங் ஏஜென்ட்னா ஃபாரான், ரிடியூசிங் ஏஜென்ட் போட்டு என்ன செய்யற, ஈ ஈக்குவல் டு மோலார் மாஸ் ஆஃப் தி ரிடியூசிங் ஏஜென்ட். ரிடியூசிங் ஏஜென்ட்னா எலக்ட்ரானை லாஸ் பண்றது, ஓகேயா? இது ஆக்சிடைங் ஏஜென்ட்ங்கிற எலக்ட்ரானை கெயின் பண்றது. ஸோ ரிடியூசிங் ஏஜென்ட் டிவைட் பை நம்பர் ஆஃப் மோல்ஸ் ஆஃப் எலக்ட்ரான் லாஸ்ட் பை ஒன் மோல் ஆஃப் ரிடியூசிங் ஏஜென்ட் சொல்லணும். ஸோ இப்போ நான் ஆக்சிடிங் ஏஜென்ட் மட்டும் தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். புக்கில் வந்து ஆர் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க, அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஆக்சிடிங் ஏஜென்ட் மட்டும்தான் இந்த ஃபார்முலா எழுதியிருக்கேன், ஓகே? ஃபார் எக்ஸாம்பிள் K1O4 பொட்டாசியம் பெர்மானேட் இஸ் ஆன் ஆக்சிடிங் ஏஜென்ட் என் ஆசிட் மீடியத்தில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். K1O4 ஆசிட் மீடியத்தில், இப்போ K1O4 அப்படின்னா என்ன மீனிங், அயன் ஃபார்ம்ல எழுத போகிறேன். K1O4 அப்படின்னா கே ப்ளஸ்ஸாக போயிடும், மீதான அது M1O4 மைனஸ் அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன், ஓகேயா? M1O4 தான் K1O4னா, K M1O4னா சார்ஜ் தேவையில்லை. இப்போ கே எடுத்துட்டு கே பிளஸ் M1O4 மைனஸ் கே அதை மட்டும் எடுத்திருக்கேன். பிளஸ் 8H+ + 5 எலக்ட்ரான் கிவ்ஸ் M1O2+ இன் 4 வாட்டர். ஈக்குவேஷன் கிவன், ஈக்குவேஷன் வந்து கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. இந்த ஆசிட் மீடியம்னா H+. இப்போ ஆசிட் மீடியத்தில் K M1O4 ஆக்சிடிங் ஏஜெண்டாக இருக்குது, ஓகே? அப்போ இதோடைய K M1O4 ஈக்குவலன் மாஸ் என்ன அப்படின்னா, ஈக்குவலன் மாஸ் ஆஃப் K M1O4 ஈக்குவல் என்ன சொல்லியிருக்கேன், மோலார் மாஸ் ஆஃப் தி ஆக்சிடைசிங். நமக்கு ஆக்சிடைசிங் கண்டுபிடி தெரியும், கே கே எம்என்க்கு ஓ எல்லாத்தையும் ஆட் பண்ணால் மோலார் மாஸ் வந்து எவ்வளோ 158 கிராம் மோல்ஸ் தெரியும். ஸோ கீழே என்ன, நம்பர் ஆஃப் மோல்ஸ் ஆஃப் எலக்ட்ரான் கெயின்டு பை தி ஒன் மோல் ஆஃப் அது. அப்போ K M1O4 எவ்வளோ எலக்ட்ரானை கெயின் பண்ணுது, ஒரு மோல் பார்க்கணும். அப்படி எலக்ட்ரான் கெயின் பண்ணுது, ஸோ இந்த சைடு இருந்தால் கெயின் பண்ண நடத்தும், இந்த சைடு இருந்தால் லாஸ் பண்ணது நடத்தும், ஓகேயா? 5 எலக்ட்ரானை கெயின் பண்ணுது, ஸோ அதில் 5 ஆல டிவைட் பண்ணுறேன். 158/5, தட் இஸ் நம்பர் ஆஃப் மோல்ஸ் ஆஃப் எலக்ட்ரான் கெயின்டு. ஈக்குவேஷன் கொடுத்துருப்பாங்க, பார்த்தா தெரியும் 5 × K M1O4, அதான் K M1O4 தான் M1O4 மைனஸ் வச்சிருக்கோம். இது ஆசிட் மீடியங்கிறதுல H+ இருக்குது. ஸோ அப்போ M1O2+ மருது 4 வாட்டர் மருது, ஈக்குவேஷன் கொஸ்டினில் கொடுத்துருப்பாங்க. என்ன செஞ்சால் போதும், K M1O4 மாலிகுலர் மாஸ் மட்டும் மோலார் மாஸ் மட்டும் கண்டுபிடிச்சி வச்சா போதும், டிவைட் பை 5 டிவைட் பண்ணிங்கன்னா 31.6 கிராம் ஈக்குலன்வர்ஸ். இந்த மோல் இன்வர்ஸும் இந்த மோல் இன்வர்ஸ் கேன்சல் ஆயிரும், ஈக்குலன் மேலே போனால் இன்வர்ஸ் ஆயிரும். 31.6 கிராம் ஈக்குலன்வர்ஸ், தட் இஸ் ஃபார் தி ஈக்குலன் மாஸ் ஆஃப் K M1O4. ஈக்குலன் மாஸ் ஆஃப் தி ஈக்குலன் மாஸ் ஆஃப் K M1O4 ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு புக் பேக்கில் ஒரு மார்க் க்வெஸ்சன் கொடுத்துருப்பாங்க. ஒரு புக் பேக்கில் ஒரு 1 மார்க் க்வெஸ்சன்ஸ் பாருங்க, அதே த புக் பேக் 1 மார்க், 12th 1 மார்க் ஐ திங்க், 12th 1 மார்க். ஓகே, நான் கொடுத்துருக்கேன். த ஈக்குவலன் மாஸ் ஆஃப் பொட்டாசியம் பெர்மாங்கனேட், பொட்டாசியம் பெர்மாங்கனேட் இன் அல்கலைன் மீடியம் இஸ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்க, M1O4 2H2O 3 எலக்ட்ரான் என் M1O2 OH மைனஸ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. M1O4 மைனஸ் 2H2O ப்ளஸ் 3 எலக்ட்ரான் M1O2 ப்ளஸ் 4 OH மைனஸ், தட் இஸ் பேசிக் மீடியம், ஓகே? அல்கலைன் மீடியம் க்வெஸ்சன் கொடுத்துட்டாங்க. அல்கலைன் மீடியத்தில் K M1O4 ஈக்குவலன் மாஸ் என்ன, அசிடிக் மீடியத்தில் செஞ்சோம். இப்போ H+ தான் அசிடிக் மீடியம், OH மைனஸ் தான். இது புக் பேக்கில் 12th 1 மார்க் க்வெஸ்சன்ஸ், ஓகே? இப்படி க்வெஸ்சனை கொடுத்துருப்பாங்க. இப்போ K M1O4 கெட்டாசியம் பொட்டாசியமோட ஈக்குவல் மாஸ் கண்டுபிடிக்கணும். ஈக்குவல் மாஸ் ஆஃப் K M1O4 ஈக்குவல் டு மோலார் மாஸ் கிராம் மோல் இன்வர்ஸ், ஓகே? 158 நமக்கு தெரியும். ஸோ எத்தனை எலக்ட்ரானை கெயின் பண்ணுது, M1O4 வந்து 3 எலக்ட்ரானை கெயின் பண்ணுது. பேசிக் மீடியத்தில் M1O2 மாறும், ஓகே? அசிடிக் மீடியத்தில் என்ன செஞ்சிச்சு, M1O2+ தான் மாறுச்சு, ஓகே? M1O2+ தான் மாறுச்சு, ஓகே? இது M1O2 மாறும். ஸோ இந்த ஈக்குவேஷன் க்வெஸ்சனில் கொடுத்துருவாங்க. இதோட ஈக்குவல் மாஸ் மோலார் மாஸ் வந்து 158, எலக்ட்ரான் எத்தனை இருக்குது, 3 எலக்ட்ரானை கெயின் பண்ணுது. ஸோ 3 டிவைட் பண்ணோம், ஸோ 58.7 கிராம் ஈக்குவலன் இன்வர்ஸ், தட் இஸ் பொட்டாசியம் பெர்மானேட் ஈக்குவலன் மாஸ். பட் என்னது, இன் அல்கலன் மீடியம் அப்படின்னு க்வெஸ்சனில் கேட்டிருப்பாங்க. எத்தனை எலக்ட்ரான் கெயின் பண்ணோ அதில் டிவைட் பண்ணோம். இது ஆக்சிடிங் ஏஜென்ட் தான், பட் மீடியம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம், ஓகேயா?